ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? ஜாப் 92 என்ற ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட் சேனல் மூலமாக உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா முழுக்க ப்ரைவேட் ஜாப்ஸ் பற்றிய டீட்டெயில் மட்டும் போட்டு கொண்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து இதை தவிர்த்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ப்ரைவேட் ஜாப்ஸ் இந்த மாதிரிப்பட்ட வேலைகள் தேவைப்படுகிறதோ அதை கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக தகவல் தெரிவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது சம்மந்தப்பட்ட வீடியோ கிடைக்கும் பொழுது நான் அதில் பதிவிடுவதற்கு வசதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜாப் டீட்டெயில்ஸ்குள்ளே இப்பொழுது போகலாம். என்னை பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஜாப் வேகன்சி குறித்து பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனிகளில் ஜாப் வேகன்சி கொஞ்சம் இருக்குது. இதை குறித்து நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய டீட்டெயில் பிடிக்கும் பட்சத்தில் இதில் தரக்கூடிய காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி ஃபியூச்சர் டீட்டெயிலை கேட்டு இந்த வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை பார்த்திங்கன்னா நல்ல சேலரி, நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் தர வாய்ப்பு இருக்குது. அதனால் பயன்பட்டு கொள்ளலாம். முதலாவது கம்பெனி பார்த்தீங்கன்னா பீமா ஸ்டீல்ஸ். இதுக்கு ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 812-223-3380. 812-223-3380. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 0 to 3 years வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஃப்ரெஷராக இருந்தாலும் எடுக்கிறாங்க, 3 வருஷம் வரை எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களும் எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரை பண்ணிக்கலாம், 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களும் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி இந்த ஜாபில் ஜென்ஸு மட்டும்தான் எடுக்கிறத பதிவிட்டு இருக்காங்க. அதனால் வேலை தேடி கொண்டிருக்க ஜென்ஸ் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம். அது மாதிரி இன்னொரு நல்ல கம்பெனிகளை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சதன் பிக்சர்ஸ். இந்த கம்பெனி ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 8939-898986. 8939-898986. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வர எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அதாவது ஃப்ரெஷர் எடுக்கிறத பதிவிடலை, 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை எதிர்பார்க்குறாங்க வேலைக்கு. அதனால் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க இதை ட்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக இல்லாதவங்க இந்த காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி ஃபியூச்சர் டீட்டெயில் அவங்கள்ட்ட கேட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனியில் பார்த்திங்கன்னா ஜென்ஸையும் எடுக்கிறாங்க, லேடிஸையும் எடுக்கிறாங்க, இருபாலரையும். அதனால் இருபாலரும் இந்த வேலைவாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல சேலரி, நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் தர வாய்ப்பு இருக்குது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் தாராளமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.